விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு செகண்ட் ஹேண்ட் டிப்பர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இதோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2012 மாடல். டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50% கண்டிஷனில் இருக்குங்க. டபுள் வீல் டிப்பர். இது மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். டிப்பர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. இந்த டிப்பர் இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பரை சேல்னு போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ண உதவுவோம். ஃபைனலாக இந்த டிப்பருக்கு என்ன ப்ரைஸ் சொல்லியிருக்காங்கன்னா 80,000 ரூபா சொல்லியிருக்காங்க. இந்த ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நெகோஷியபிள் ப்ரைஸ்ன்னு தான் ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.